வெல்கம் டு சாரா என்டர்பிரைசஸ். இங்கோ டூல்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பெஸ்ட் டீல்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? ஸோ இதுதான் நான் உங்களுக்காக இன்னைக்கு கொண்டு வந்திருக்க பெஸ்ட் டீல். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹெவியான ஒரு ஆங்கிள் கிரைண்டர், கார்ட்லெஸ் ஆங்கிள் கிரைண்டர் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ட்ரில்லிங் மிஷின் ஒரு காம்போவாக கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த காம்போவில் என்ன வருதுன்னு பார்க்கலாமா? 1200 வாட்ஸில் உள்ள 4-inch ஆங்கிள் கிரைண்டர், கார்ட்லெஸ் ஆங்கிள் கிரைண்டர் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 66 mm டார்க்கில் உள்ள ஒரு ஹெவி ட்ரில்லிங் மிஷின் வந்துடும். ஸோ இந்த ட்ரில் மிஷின் வந்து பார்த்திங்கன்னா wood, ஸ்டீல், மெட்டல் இதில் வந்து நீங்கள் ட்ரில் பண்ணிக்கலாம், ஸ்க்ரூ பண்ணிக்கலாம், பவர் ரிவர்ஸ் ஆப்ஷன் இருக்குது எல்லாமே. அண்ட் வந்து இதோட உங்களுக்கு என்ன பேட்டரி கொடுக்குறாங்கன்னா ஒரு ஹெவியான பேட்டரிஸ் வந்து பார்த்திங்கன்னா 4AH பேட்டரிஸ், 2 பேட்டரிஸ் உங்களுக்கு இதோட உங்களுக்கு ஹெவி சார்ஜரும் இதோட வந்துருக்கு. 4AHோட சார்ஜர் வந்துடுது. கட்டிங் வீல், 10 கட்டிங் வீல் இதில் வந்துடுது. அண்ட் தென் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரில் பிட்ஸ் வந்துடுது, அக்சசரிஸ், ஸ்க்ரூயிங் அக்சசரிஸ், ட்ரில்லிங் அக்சசரிஸ் எல்லாமே வந்துடுது, ஹேண்டில்ஸ் எல்லாமே இது ஒரு செட் ஆஃபீஸில் நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட் டீல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி இப்போவே புக் பண்ணி டோன்ட் மிஸ் இட்.